ஆலமரத்து கன்று வீட்டு டெரஸ் மேலே துளுத்து வந்திருக்கு. நம்ம எங்கே வீட்டில் செடி வைக்கிறோமோ அங்கே முளைக்காது, சம்மந்தமே இல்லாமல் எங்கே முளைக்கக்கூடாது அங்கே முளைச்சிருக்கு. இதோட வேரை பாருங்கள், வேறு எவ்வளோ நீட்டாக போகுதுன்ட்டு. இதை உடனே நம்ம வந்துட்டு கட் பண்ணலான்னாக்கா வீட்டை காலி பண்ணிடும். வீட்டில் வந்துட்டு விரிசலை விட்டு வீடு ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதே மாதிரி வீட்டில் இருந்துச்சுனாக்கா டெரஸில் அப்பப்போ நீங்கள் பார்த்து கட் பண்ணி அதில் ஆசிடு இல்லைண்டாக்கா களைக்கொல்லி மருந்தை ஊற்றிடுங்க. திருத்தி துளுத்து வராத அளவுக்கு அப்பப்போ போய் பார்த்துங்கண்டா மழை காலத்தில் வந்துட்டு துளுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இந்த குருவி காக்கா காரணத்தினால தான் இதே மாதிரி விதை அதில் உளுந்து வீட்டு மேலே அந்த இடுக்கில் வந்துட்டு துளுத்து வர்றதுக்கு காரணமே. முக்கியமாக எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் போடுறேன்.